தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு அதுமார் வெற்றியே. வாங்க வாஸ்துவை தெரிஞ்சுக்கலாம் வரிசையில் குளிர்சாதன பெட்டின்னு சொல்லக்கூடிய உணவு அறைகளில் இருக்கக்கூடிய சமையல் அறைகளில் இருக்கக்கூடிய பிரிட்ஜ் என்கிற ஒரு மின்சாரம் சார்ந்த ஒரு சாதனத்தை பற்றி ஒரு விளக்கம். எல்லாருமே அது வடமேற்கில் வைக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. வடமேற்கில் நம்ம கழிவறையை வைக்கிறோன்னு சொல்கிறோம். வடமேற்கில் வைத்தால் நல்லா இருக்குங்களான்னு ஒரு நண்பர் என்னை கேட்டார். அவர் கேட்டதன் பதிவு தான் இது. அவர் சொல்கிற கருத்து சரிதான், மாற்று கருத்து கிடையாது. வடமேற்கில் நம்ம பிரிட்ஜை வச்சோம்னா நல்ல விஷயந்தான். நீங்கள் இன்னொருத்தர் கூட ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேட்டார்னா, நீங்கள் இந்த சாஸ்திரம் தோன்றிய காலத்தில் பிரிட்ஜ் என்கிற ஒரு சாதனம் இருந்ததா, கம்ப்யூட்டர் சார்ந்த சாதனங்கள் இருந்ததா, மின்சார விளக்குகள் இருந்ததா, மின்சாரத்தால் இயங்கக்கூடிய பொருள்கள் இருந்ததான்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இப்போ காலத்துக்கு தந்த போல் ஒவ்வொரு துறைகளும் தன்னை எப்படி நவீனப்படுத்தி கொண்டனவோ அதுபோல் வாஸ்துவும் தன்னை நவீனப்படுத்தி இந்த 21ஆம் நூற்றாண்டு காலத்தில் எப்படி இருக்கணுமோ அதுபோல் நம்ம என்னை போல் இருக்கக்கூடிய வாஸ்து நிபுணர்கள் அதை திருத்தக்கூடிய செயலுக்கு நம்ம அதற்கு தகுந்த இப்போ காலத்தோடு ஒத்து வாழ வேண்டுங்கிற ஒரு செயலுக்காக நாங்களும் மாறிவிட்டோம். அதை எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறதான் விஷயம். அந்த வகையில் ஒரு இல்லத்தில் ஒரு சமையலறை இருக்கிறது அல்லது உணவு உண்ணக்கூடிய அறை இருக்கிறதுன்னு சொன்னால் அதில் வடமேற்கு பகுதியில் தான் இருக்க வேண்டும். மாற்று இடங்கள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த பிரிட்ஜிலிருந்து எடுக்கக்கூடிய உணவுகளும் அந்த பிரிட்ஜ் இருக்கக்கூடிய இடமும் மற்ற இடங்களுக்கு தோஷமாக முடிந்துவிடும். ஒரு சில இடங்களில் வரவேற்பறையில் தென்கிழக்கு பகுதியிலும் தென்மேற்கு பகுதியில் கூட வச்சிடறாங்க, இடமில்லாத ஒரு சூழலின் காரணமாக. தயவு செய்து அப்படி வைக்க வேண்டாம். அப்படி வைக்கிறவங்க பிரிட்ஜை வாங்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன். இரண்டு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த நவீன காலத்தில் நீங்கள் ஒரு குளிர்சாதன பெட்டி என்பது கூட தேவை கிடையாது. இப்போ இன்றைக்கி காய்கறிகள் நம்ம வாங்குகிறோன்னு சொன்னால் ஒரு நடைப்பயணம் போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைக்கு செல்லும் பொழுது நமக்கு இன்றைக்கு என்ன தேவையோ அந்த காய்கறிகளை வாங்கி விடலாம். காலையில் 6 மணிக்கு அது கடைகளுக்கு விடுகிறது. காலையில் விடியற் காலையில் ஒரு இடத்துல இரவு முழுக்க அது பயணம் செய்து விடியற் காலையில் மார்க்கெட்டுக்கு வந்த பிறகு சந்தைக்கு பிறகு வீட்டுக்கு கடை பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளுக்கு விடுகிறது. நீங்கள் போனீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்தில் அதை வாங்கிட்டு வந்துடலாம். நடைப்பயிற்சியாக கூட இருக்கும். அப்போது தவறான இடத்துல ஒரு பிரிட்ஜை வச்சுட்டு நீங்கள் உணவு சார்ந்த வகையில் தவறான இடங்களில் நல்ல உணவுகளை தேக்கி வைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நோய் சார்ந்த பாதிப்பு. ஏன்னா நிறைய இடங்களில் ஏன் நோயின்னு சொல்கிறேன்னா, அது தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு சார்ந்த பகுதிகளில் தவறான இடங்களில் குளிர்சாதன பெட்டியை வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும் பொழுது அந்த இடத்திற்கு நோய் சார்ந்த பாதிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இல்லமாக அது மாறிவிடுகிறது. இப்போ தயவு செய்து இந்த தவறுகளை செய்ய வேண்டாம். முடிந்தால் வடமேற்கு வையுங்கள். வடமேற்கு பகுதியில் கொஞ்சம் வெள்ளை நிறத்தில் பிங்க் நிறத்தில் அந்த எளிதாக இருக்கக்கூடிய கருப்பு நிறங்கள் இல்லாத, பச்சை நிறங்கள் இல்லாத, டார்க் சிகப்பு நிறங்கள் இல்லாத, இளம் ரோஸ் நிறத்தில் இருக்கக்கூடிய இளம் நிறமாக அந்த பிரிட்ஜ் இருப்பது சாலச்சிறந்தது. ஆக இந்த பிரிட்ஜில் கூட இவ்வளோ விஷயமா இருக்கான்னா கண்டிப்பாக இருக்கிறது என்று தான் சொல்லுவேன். மீண்டும் வேறொரு கருத்தோடு சந்திப்போம். நன்றி.